ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கு இப்படி தான் இருந்தது. இந்த காபி சுண்டலோடையே இந்த மார்னிங்கை ஆரம்பித்து வச்சாச்சுது. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வித்தியாசமாக மோர் மிளகாய் ஆட் பண்ணி இந்த காபி சுண்டலை செய்திருந்தேன். நான் உப்பு சுவைன்றதையும் தாண்டி இந்த மோர் வாசம் காபி சுண்டலில் சூப்பராக இருந்தது. வாசம் மோர் வாசத்தோட ஒரு வித்தியாசமான உப்பு சுவையோடையும் டிஃப்ரெண்ட்டான ஒரு காபி சுண்டலண்டே சொல்லலாம். நாங்கள் வளமையாக இதுக்குள்ளே காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி தான் செய்கிறேன். நான் இது என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் எனக்கு செய்து தந்திருந்தவா. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நானும் இன்றைக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் உண்மையில நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் அதுக்கு ஒரு மசாலா டீயும் போட்டு குடிச்சினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.